இட்ஸ் 5:30 PM. எங்கள் வீட்டு பக்கத்தில் இன்றைக்கி ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன். ஸோ இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து மதியம் போயிட்டு லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். ஈவினிங் தான் வந்து கேக் கட் பண்ணாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னால் போக முடியல. ஸோ என் ஹஸ்பண்ட்டு கொடுத்துட்ருந்தாங்க கேக் பீஸை. என் ஹஸ்பண்ட் பாதி சாப்பிட்டு எனக்கு வச்சுருந்தாரு. பட் நான் வந்து பேக்கரி ஐட்டம்ஸ் எதுவுமே இப்போ சாப்பிட்றது கிடையாது. சில ரீசன்ஸ்க்காக சாப்பிட்றதில்ல. என்னடா சரின்னு சொல்லிட்டு ஃபீலிங்ஸோடு உட்காந்துட்ருக்கும்போது வெளியே மழை பெய்கிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, மழையா அப்படின்ட்டு. சரி வெளியே வந்துச்சு பார்த்தா கொஞ்சம் சாரல் அடிச்சிட்டு இருந்தது. யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஆடி மாதம் பிடிச்ச மழை வந்து விடாது அப்படின்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஆடி 1. ஸோ மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த மாதம் மழை வெளுத்து வாங்குதா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.